எங்க வீட்ல உள்ள வல்லாரை சாப்பிட்டா குடல் புண்ணு தீரும், ஞாபக சக்தி வரும், நல்லா படிப்பு வரும். வல்லாரைய கழுவி எடுத்தாச்சு. தேவையான பொருட்கள்: தோசை மாவு, தேங்காய், அரைத்த வல்லாரை. அரைத்த வல்லாரை தோசையில ஊற்றணும். நிறைய கசப்பா இருக்கு. கசப்பா இருக்காதுடா, உனக்கு தான் கசப்பா இருக்காது. என்ன தடவையும் தோசை மாவு ஊற்றணும். தேங்காய் போடணும். வெந்த உடனே மறிச்சு போடணும். வல்லாரை தோசை ரெடி. தோசை நல்லா இருக்கு. உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ, பாய்.